ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் டு மம்மிஸ் ப்ரீஸ். இன்றைக்கி மம்மிஸ் ப்ரீஸ் சேனலில் நம்ம பார்க்க போகிறது சிக்கன் குழம்பு. முள்ளங்கி முருங்கைக்காய் போட்டு எப்படி செய்கிறது பார்க்கலாம். 1/2 கிலோ சிக்கன், ஒரு முருங்கைக்காய், 100 கிராம் அளவுக்கு முள்ளங்கி க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் தாளிக்கிறதுக்குங்க பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை. இது அரைக்கிறதுக்கு தேங்காய், கசகசா 1 ஸ்பூன், 2 முந்திரி. இதுவும் அரைக்கிறதுக்கு 1 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, 2 பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை. இது 1 ஸ்பூன் கரம் மசாலா, 3 ஸ்பூன் மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூளுங்க, உப்பு, மஞ்சத்தூள், எண்ணெய். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அடுப்பில் கடாய் வச்சுருக்கோம். எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் எடுத்து வச்சுருக்கிற கசகசாவையும் முந்திரியும் லேசாக வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருவோம். இப்போ நம்ம அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வதக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, தக்காளி, வெங்காயம் எல்லாம் எல்லாத்தையும் மொத்தமாக அதில் கொட்டி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வேறு கடாய் வச்சுருக்கோம். இப்போ இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். இது கூட முள்ளங்கி ஆட் பண்ணிக்கலாம். முள்ளங்கி நல்லா வதங்கினதும் சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலரி விட்டுடலாம். நம்ம இது கூட கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலரிட்டு கொஞ்சம் மூடி வச்சிடலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம இது கூட மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா கலரிக்கலாம். நல்லா கலந்துட்டு தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே நம்ம வதக்கி வச்சுருக்கிற தக்காளி, வெங்காயத்தில் அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா விழுது அரைச்சாச்சு. இப்போ நம்ம நல்லா கொதிக்குது கறி குழம்பு. அதில் நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வதக்கி வச்சுருந்த கசகசாவும் முந்திரியும் அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சதுக்கப்புறமா நம்ம இது கூட தேங்காய் சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, தேங்காய் விழுது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா குழம்பு கொதிக்குது. இப்போ நம்ம இந்த டைமில் முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் விழுது சேர்த்ததும் ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப கொதிக்க வேண்டாம். உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க.
அவ்வளோதாங்க, சுவையான கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். முள்ளங்கி முருங்கைக்காய் போட்டு கறி குழம்பு வச்சா அவ்வளோ வாசமாக இருக்கும், சுவையாக இருக்குங்க. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பி ஹெல்த்தி அண்ட் பி ஹாப்பி.